Hi everyone, welcome back to my channel. In this video, we will talk about the diwali series makeup, skincare product review, makeup product review, makeup tips and tricks, skincare tips and tricks. So, the products diwali series product, this is our video. Top 5 Himalaya products under Rs.100. 100 rupees kula Himalaya products vandu nalla performance pannakoodiya product da iniki na avangitta vandu share panna poran enakku nalla performance pannuchi oru sila verukum nalla perform pannudhu views la romba nalla irundhi reviews la romba nalla irundhi so adanal avangitta na vandu share pandren so innaiki video la enna nu solli pathina top 5 Himalaya product 100 rupees 100 kula da vandu paaka porom so adha especially la first product enna appdi solli pathina ungalku vandu indha Himalaya oda tan removal orange face scrub idu pathina especially pathina normal scrub da ungalku vandu tan ku vandu romba nalla irukum indha scrub vandu slow tan vandu nalla regular use la vandu korachirudhu konja jaasti tan irukranga vandu inna konja regular nalla use pannittu varanum ungalku vandu paathina main orange peel and oatmeal extract vandu irukudhu idu paathina skin vandu gently scrub panni nalla tanned skin cells vandu remove panni nalla or glowing skin vandu ungalku kudukudhu skin dry out pannaamle ungalku vandu price paathina 75 rupees ungalku vandu 50 gram of product vandu kadaikudhu offer la vaangumbodhu kammiya ungalku vandu varum ungalku idu paathina orange and oatmeal extract vandu irukudhu so adanal ungalku skin gently exfoliate pannudhu smoothen pannudhu and also remove tan from the very first use yes first use la vandu nalla or soft smooth nalla or glowing and a bright skin vandu na vandu paathen idu vandu use pannum bodhu nalla mild and gentle ana granules nalla or creamy texture idu vandu so romba nalla irukum idu vandu indha mari tube packaging la ungalku vandu varudhu and also pathina ungalku orange peel irukanaala skin tone vandu skin tone skin vandu tones pannudhu and papain irukudhu idla vandu exfoliate dense skin cells irukudhu and impurities remove பண்ணது dead skin cells and impurities வந்து remove பண்ணது அந்த papain extract ங்கற கூடிய ஒரு ingredient வந்துட்டு and also பாத்தீங்கன்னா நல்ல ஒரு flush and glowing skin வந்துட்டு கொடுக்குது oatmeals பாத்தீங்கன்னா gently moisturize your skin and soothes your skin yes இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா skin types யூஸ் பண்ணிக்கலாம் skin வந்து dry out பண்ணாது ஒரு scrub பண்ண feel இருக்காது fragrance பாத்தீங்கன்னா நல்ல ஒரு mild ஆன fragrance நல்ல ஒரு orange நல்ல ஒரு orange yogurt மாதிரி உள்ள smell நல்ல ஒரு smell நல்ல ஒரு sweet ஆரஞ்ச் ஸ்மெல் மாதிரி ஒரு ஸ்வீட் க்ரீமி அந்த மாதிரி ஸ்மெல் மாதிரி நல்லா இருக்குது இந்த பிஸ்கெட்லாம் நடுவில் அந்த க்ரீம்ஸ் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் மாதிரி இருக்குது ஸோ ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஸ்க்ரப் வந்துட்டு ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் நல்ல நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அஃபோர்டபுள் ப்ரைஸ் எல்லாருக்குமே சூட்டபிளாக இருக்கக்கூடியது டேன் நல்லா நார்மலான ஸ்க்ரப் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்போலியேட் ஜென்டிலாக கிளென்ஸ் பண்ணுது அண்ட் ஆல்சோ ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இது டேன் உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குது ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஸ்க்ரப் வந்துட்டு செகண்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹிமாலயாவோட ஃபேர்னஸ் கேசர் ஃபேஸ் பேக் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 75 ருபீஸ் தான் இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு 50 கிராம் ஆஃப் ப்ராடக்ட் வந்துட்டு இருக்குது நீங்கள் ஆஃபரில் வாங்கும்போது உங்களுக்கு 100 ருபீஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்துட்டு வரும் 75 ருபீஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்துட்டு வரும் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கேசர் அண்ட் டர்மரிக் வந்துட்டு இருக்குது இது என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா ஸ்கினை வந்து உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணுது லைட்டன்ஸ் பண்ணுது அந்த ப்ரொடெக்ட் பண்ணுது ரெகுலர் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்கின் வந்து நல்லா ஃபேர் ஆகும் டார்க் ஸ்பாட்லாம் உங்களுக்கு இருந்தால் லைட்டன் ஆகும் பிக்மெண்டேஷன்லாம் இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு குறையும் அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் டர்மரிக் அண்ட் கேசர் வந்துட்டு இருக்குது ஸோ இது பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்பாட்டை லைட்டன் பண்ணுது அண்ட் ஆல்சோ உங்களுக்கு என் ஸ்கின்னோட டோனை வந்து காம்ப்ளெக்ஸனை வந்து என்ஹான்ஸ் பண்ணுது பிகாஸ் இட் கண்டெயின் சேஃப்ரான் சேஃப்ரானை தான் நான் கேசர்னு உங்ககிட்ட சொல்கிறேன் ஸோ அதனால் எனக்கு காம்ப்ளெக்ஸன் வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது ஆலோவரா எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது ஸோ ஹைட்ரேட் பண்ணுது அண்ட் ஆல்சோ கயோலின் க்ளே இருக்குது அந்த கயோலின் க்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப்பாக ஸ்கின்ல உள்ள இம்ப்ரூடிஸ் எல்லாம் வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும் அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா வால்நட் இருக்குது ஸோ வால்நட் இருக்கிறனால ஸ்கின் வந்து ஜென்டில் எக்ஸ்போலியேட் பண்ணி நல்ல ஒரு பிளெமிஸ் ஃப்ரீ காம்ப்ளெக்ஸ் வந்து கொடுக்கும் அண்ட் ஆல்சோ கிவ்ஸ் அ ஹெல்த்தி க்ளோ டு யுவர் ஸ்கின் அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இதில் சின்ன பிளாக் அப்படிங்கிறது இருக்குது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்னில் இது வரக்கூடிய இந்த டேமேஜை வந்து ப்ரிவென்ட் பண்ணும் ஸ்கின்னை பாதுகாக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஸோ ஆயிலி எல்லா ஸ்கின் டைப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிக்கிறங்க ஃபேஸ் வாஷ் ஸ்க்ரப்புக்கு பிறகு நீங்கள் வந்துட்டு 15 to 20 மினிட்ஸ் வச்சுட்டு ட்ரை அவுட் பண்ணிட்டு வாஷ் பண்ணிக்கிறங்க இது கொஞ்சம் ட்ரை ஆகாத ஒரு க்ரீமி ஃபீல் மாதிரி தான் இருக்கும் நல்லா மசாஜ் பண்ணி நல்லா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க நீங்கள் வந்துட்டு இது வந்து ஒரு க்ளே பேஸ்டு மாஸ்க் ஸோ ஆயிலி ஸ்கினுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் பிகாஸ் இட் கண்டெயின் கயோலின் க்ளே தட் இஸ் சூட்டபிள் ஃபார் ஆயிலி ஸ்கின் டூ பிகாஸ் இட் கிளென்ஸ் டர்ட் ஆயில் இம்ப்ரூடிஸ் சீபம் அண்ட் க்ரீம் ஃப்ரம் டீப்லி இன் யுவர் ஸ்கின் ஸோ டீப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஸ்கின்லேருந்து இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுது ஸோ அதனால் ரொம்பவே நல்லது உங்களுக்கு வந்துட்டு ஸோ ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அ வீக் யூஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு வந்துட்டு ஸோ நல்ல ஒரு இது வந்து கொடுக்கும் இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ப்ராடக்ட் ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் போத் மென் உமன் எல்லாருக்குமே சூட்டபிளும் இது வந்துட்டு தேர்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஹிமாலயாவோட லிப் பாம் இது அண்டர் 100னு சொல்கிறதா அண்டர் 15 சொல்கிறதா இல்லை அண்டர் 13 சொல்கிறதான்னு எனக்கு தெரியல அண்டர் 14 சொல்கிறதான்னு எனக்கு தெரியல இது பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும் நல்ல ஒரு டியூப் பேக்கேஜிங்கில் உங்களுக்கு வந்துட்டு வருது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட் ஜாம் ஆயில் அண்ட் கேரட் சீட் ஆயில் இருக்குது ஸோ லிப்ஸை வந்து நவரிஷ் பண்ணுது அண்ட் ஆல்சோ லிப்போட ட்ரையிங் அண்ட் சாப்பிங்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு ப்ரிவென்ட் பண்ணுது 10 கிராம் ஆஃப் ப்ராடக்ட் வந்துட்டு உங்களுக்கு
ஒரு 35-40 அந்த மாதிரி அதுக்குள்ளே தான் உங்களுக்கு வந்துட்டு வரும், 40க்குள்ளே தான் உங்களுக்கு வந்துட்டு வரும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு லிப் பாம், ரொம்ப ஒரு மைல்டான ஃப்ரேக்ரன்ஸ், நல்ல ஒரு சைன் ஃபினிஷ் வந்து கொடுக்குது, நல்ல ஒரு கேரட் ஸ்மெல் வந்து இதில் வந்து அடிக்குது. ஸோ வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், மென் உமன் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே சூட்டபிள், நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு லிப் பாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி லிப் பாம், உங்களுக்கு குவான்டிட்டி குவாலிட்டி இந்த ப்ரைஸுக்கு ரொம்ப ஒர்த்தபிள், ஒன் ஆஃப் த பெஸ்ட் லிப் பாம்னு இதுவுமே ஒன்று உங்கள் கிட்டில் இதுவுமே சேர்த்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு லிப் பாம். லிப்ஸ்டிக் ஒரு பேஸாக கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரட் சீட் ஆயில் இருக்கிறனால லிப்ஸில் வந்துட்டு அவ்வளோக்கா ட்ரைனஸ் இருக்காது, நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷ் வந்து கொடுக்குது. வீட் ஜாம் வந்து நல்லா டீப்பாக நவரிஷ் அண்ட் மாய்ஸ்சரைஸ் பண்ணுது. அண்ட் ஆல்சோ சூட்ஸ் யுவர் ஸ்கின் அண்ட் ஆல்சோ ப்ரொடெக்ட் யுவர் ஸ்கின் ஃப்ரம் ட்ரைனஸ் அண்ட் மாய்ஸ்சர் லாஸ். ஸோ அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இருக்கும் லிப் பாமோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், ஐ திங்க் தெரியுதுன்னு நினைக்கிறேன், இப்படி தான் நல்லா ஒரு க்ரீமியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் இது வந்துட்டு. ஸோ இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த லிப் பாமும் வந்துட்டு எவ்ரி டைம் யூஸ் பண்ணிவிட்டு கேப் வந்து டைட்டாக நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் எல்லாருக்கான ஃபேவரேட் தான், இந்த ஹிமாலயோட ப்யூரிஃபைங் நீம் ஃபேஸ் வாஷ். இது பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கின் டைப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஆயிலி ஆக்னி ப்ரான் பிம்பிள் ப்ரான் ஸ்கினுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃபேஸ் வாஷ் வந்துட்டு. நீம் அண்ட் டர்மரிக் எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது, ஸ்கின்னை வந்து ப்யூரிஃபை பண்ணுது. உங்களுக்கு வந்து 50 ml ஆஃப் ப்ராடக்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 65 rupees கிடைக்குது. நீங்கள் ஆஃபரில் வந்து வாங்கும்போது உங்களுக்கு இன்னுமே கம்மியாக தான் வரும். இதெல்லாம் 100 கீழவே உள்ள ப்ராடக்ட் தான், 80-70 கீழே உள்ள ப்ராடக்ட் தான் இப்போ நான் காட்டுறது. பட் வந்து இதில் பெரிய பெரிய சைஸ் இருக்குது, அதெல்லாம் ஆஃபர் டைமில் வாங்கும்போது சம்டைம்ஸ் ஒரு 100 மேலே உள்ள ப்ராடக்ட் கூட 100 வரும். அப்படி மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கிறங்க. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நீங்கள் வந்து சின்னதாக ட்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜென்டலாக இம்ப்ரூடிஸ் பிம்பிள்ஸ்லாம் இந்த ரிமூவ் பண்ணுது, அண்ட் ஆல்சோ ஃபியூச்சர் பிம்பிள்ஸையும் ப்ரெவென்ட் பண்ணுது. உங்களுக்கு ஸ்கின்னோட ப்ராப்ளம் காசிங் பேக்டீரியாவை கில் பண்ணுது, ஆன்டி பேக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் கண்டெய்னாக இருக்கிறனால ஸ்கின்னுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஜெர்ம்ஸ் அந்த பேக்டீரியாலாம் ஸ்கின்னோட அப்பர் லேயரில் உங்களுக்கு நல்லா ஃபைட் பண்ணுது, போர்ஸ்க்குலேயும் உங்களுக்கு நல்லா ஃபைட் பண்ணுது, நல்லா ஒரு ஜெல் ஃபேஸ் வாஷ், உங்களுக்கு ஸ்கின்னை ட்ரை அவுட் பண்ணாது. ஸோ எல்லாருக்குமே சூட்டபிள், அஃபோர்டபுள், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்னி பிம்பிள்ஸ் எல்லாம் சஃபர் பண்ணுறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக இருக்கிறவங்க வந்து டெர்மடாலஜிஸ்ட் போய் கன்சல்ட் பண்ணிக்கிறங்க, பிகாஸ் அது ஜெனட்டிக் ப்ராப்ளம், ஹெல்த் இஸ்யூஸ் ப்ராப்ளமாக கூட வந்துட்டு வரலாம், ப்ராப்பரான பூர் டயட்லாம் இருந்தால் கூட வரலாம். நார்மலாக சும்மா ஒன்று ரெண்டு வர்றவங்க வந்துட்டு நல்லா இது யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் தாராளமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பிகாஸ் உங்களுக்கு டர்மரிக் இருக்கனால அண்ட் ஆல்சோ அதுவுமே உங்களுக்கு ஆக்னி பிம்பிள்ஸ் வந்து குறைக்கும், ஆன்டி பேக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் அதுலேயுமே இருக்கனால ஆன்டிசெப்டிக் கூட இருக்குது. அதனால் உங்களுக்கு ரெகுலர்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்லா கிளியர் சாஃப்ட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் வந்து கிடைக்கும், பிம்பிள் ஃப்ரீ ஸ்கின்னும் கிடைக்கும். நல்லா கிளியர் ஸ்கின் கிடச்சி, பிம்பிள் ஆக்னி ஃப்ரீ ஸ்கின் வந்து கிடச்சிச்சு, அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா சாஃப்ட் ஸ்கின்னும் கிடச்சிச்சு, ஸ்கின்னை வந்து ட்ரை அவுட் பண்ணல. ஸோ இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினெட்டாக வந்துட்டு ஃபேவரேட் கிளினிக்கலி ப்ரூவன் ஃபேஸ் வாஷ், ஒன் ஆஃப் த பெஸ்ட் செல்லர். ஸோ த லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இப்போ ஹிமாலயாவில் நியூவாக லான்ச் பண்ண ப்ராடக்ட், ரொம்ப நல்லா சேல் ஆகக்கூடிய ப்ராடக்ட், இதுவுமே ஆயிலி ஸ்கின், வெரி ஆயிலி ஸ்கினுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஆல் ஸ்கின் டைப்ஸ் உள்ளவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹிமாலயா நேச்சுரல் கூட ரோஸ் ஃபேஸ் ஜெல், இது பார்த்திங்கன்னா 100 ml ஆஃப் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு 85 rupees கிடைக்குது, ஆஃபரில் வாங்கும்போது உங்களுக்கு 80க்குள்ளே தான் உங்களுக்கு வந்துட்டு வரும். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா இதில் ரோஸ் எக்ஸ்ட்ராக்ட் வந்து இருக்குது, நாலு வேரியன்ஸில் இருக்குது, ரோஸ் ஆலோ நீம் அண்ட் கேசரில் இருக்குது. ஸோ ரோஸ் ஆலோ ரொம்ப நல்லாயிருக்கும், நீம் கேசர் எனக்கு அவ்வளோக்கா தெரியல, நான் ரெண்டு யூஸ் பண்ணனால உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ரோஸ் இருக்குன்னா நல்ல ஒரு டோன்ஸ் ரெஃப்ரெஷ் அண்ட் சூத் யுவர் ஸ்கின் பண்ணுது, இட் ஆல்சோ ஆட் க்ளோ டு யுவர் ஸ்கின். ரெகுலர் யூஸ் பண்ணிட்டு வந்தபோது ஸ்கின் ப்ராப்ளம் வந்துட்டு உங்களுக்கு இருக்காது, ஆக்னி பிம்பிள்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு ஸ்கூத் பண்ணி அந்த ரெட்னஸை கூட குறைச்சி உங்களுக்கு நல்ல ஒரு இது வந்து கொடுக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜெல் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது, நல்ல ஒரு அமேசிங்கான ஃப்ரேக்ரன்ஸ், நல்லா ஸ்கின்னுக்கு ரொம்ப மைல்ட் அண்ட் ஜென்டிலாக இருக்குது, ஈஸியாக ப்ளெண்ட் ஆயிருது, உங்களுக்கு ஸ்கின்னுக்குள்ளே நல்லா குயிக்காக அப்சார்ப் ஆயிருது, மேக்கப் கூட ஒரு பேஸாக யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், அஃபோர்டபுள் ப்ரைஸில் என்னோட ஃபேவரேட்டில் இதுவுமே ஒன்று, ஒன் ஆஃப் த பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் இதுவுமே வந்துட்டு. பெஸ்ட் செல்லிங் இன்னும் ஆகலை, பெஸ்ட் செல்லிங் ஆயிரும், பிகாஸ் பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்டோட அப்படின்னு நினைக்கிறேன், ஆயிரும்னு நினைக்கிறேன், பிகாஸ் ப்ராடக்ட்டோட குவாலிட்டி குவான்டிட்டி இந்த ப்ரைஸுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒர்த்தபுள், நல்ல ஒரு ஜார் பேக்கேஜிங்கில் இந்த மாதிரி வருது உங்களுக்கு, இந்த மாதிரி க்ரீன் கேப்பில் எல்லாமே உங்களுக்கு ப்ராடக்டோட இதெல்லாம் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வருது. செல்ஃப் லைஃப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 3 இயர்ஸ்க்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வருது, 100 ml ப்ராடக்ட் வந்துட்டு வருது, உங்களுக்கு 100 ml ப்ராடக்ட் வந்து 85 rupees தான் வருது, நீங்கள் ஆஃபர் வாங்கும் போது 80க்குள்ளே தான் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், பிகினர்ஸ்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, பாக்கெட் ஃப்ரெண்ட்லி, பாய்ஸ் கேர்ள்ஸ் மென் உமன் யார் வேணுமோ யூஸ் பண்ணலாம். இது வந்து டே டைமில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் சன்ஸ்க்ரீன் வந்து போட்டுக்கிறோங்க, அது மட்டும் ஒன்று, மேக்கப்புக்கு பேஸானால் இது ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் உங்களுக்கு வந்துட்டு. அந்த ஹைட்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும், நல்ல ஒரு ஸ்லைட் நவரிஷ்மெண்ட் அண்ட் மாய்ஸ்சரைசேஷன் கொடுக்கும், நல்ல ஒரு நான் ஸ்டிக்கி ஜெல் இது வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஃப்ரீ ஃப்ரம் பேரபன்ஸ், ஃப்ரீ ஃப்ரம் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ். ஸோ இது போடவே இன்ஸ்டன்ட்டாக நல்லா ஸ்கின் வந்து கூலாக ரெஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு சூத்தாக டோனாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரெகுலர் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்லா ஸ்கின்னை ரெஜுவினேட் பண்ணி நல்ல ஒரு பிரைட் அண்ட் ஹெல்த்தி ஸ்கின் கொண்டு வருது உங்களுக்கு வந்துட்டு. ஸோ ரொம்ப நல்ல ஒரு ஜெல், ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன் ஆஃப் த பெஸ்ட் மாய்ஸ்சரைசர், என்னோட மாய்ஸ்சரைசர் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் இதுவுமே. இப்போ ரீசெண்டாக இப்போ நான் ஒரு
ஆல்ரெடி நான் ரிவ்யூ போட்டிருப்பேன், அப்போயே ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 16 டேஸ் 17 டேஸ் கிட்டக்க நான் யூஸ் பண்ணுறேன். டே டைம் இல்லாட்டா நைட் டைம் யூஸ் பண்ணிக்கிறேன், சம்டைம்ஸ் ரெண்டு டைம் கூட யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா இன்ஸ்டன்ட்டாக ஒரு ஹைட்ரேட் அண்ட் கூல் அண்ட் சூத் ஃபினிஷ் வந்து கொடுக்கும். நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் வந்து எனக்கு வந்து கிடைக்கும் இது அப்ளை பண்ணும்போது. ஸோ ஸ்கின்னும் ட்ரை அவுட் ஆகாது, எனக்கு வந்துட்டு ஸ்கின் வந்து ரத்த டைம் ரொம்ப ஆயிலியாகவும் ஆகாது. ஸோ ரொம்ப நல்ல ப்ராடக்ட் இதுதான் கைஸ், என்னோட டாப் 5 ஹிமாலய ப்ராடக்ட் 100 ருபீஸ் 100 குள்ள. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், அதர்வைஸ் யூ கேன் கோ ஃபார் யுவர் ஃபேவரேட் ஒன். இப்போ நான் காட்டின ப்ராடக்ட்டில் யாருக்கு இந்த ப்ராடக்ட் ஃபேவரேட், யார் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஸோ உங்களோட ரிவ்யூஸ் என்ன, யாருக்கு என்ன ப்ராடக்ட் ரொம்ப பிடிக்கும், ஸோ இதை இப்போ இது மாதிரிலாம் தான் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, உங்களுக்கு டைம் இருந்தால். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸில் யார் யார் இது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஸோ இன்னும் ஹிமாலய ப்ராடக்ட்ஸில் வேறு என்ன மாதிரி தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திக்கலாம். ஸோ வந்துட்டு இதுதான் இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ காய்ஸ் வந்துட்டு இதுதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது வந்துட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணணும், நான் கம்பல்சரியாக சொல்ல, நான் ஹை டெஃபினட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று வேணும்ல, நீங்கள் பிடிச்சிருந்தால் யூஸ் பண்ணலாம், அதர்வைஸ் யூ கேன் கோ ஃபார் யுவர் ஃபேவரேட் ஒன். இதெல்லாம் பட்ஜெட்டாக இருக்கும், பிகினர்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பிகினர்ஸ் கூட இல்லை, நிறைய பேர் கொஞ்சம் இதாக யூஸ் பண்ணுறவங்க கூட பட்ஜெட்டாக குவாலிட்டியான நேச்சுரல் இன்க்ரீட் ப்ராடக்ட் தான் விரும்புகிறாங்க. இப்போ நான் காட்டின எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி நேச்சுரல் இன்க்ரீடியன் தான் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ உங்களுக்கு ஈஸி டு யூஸ், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. பட் ரெகுலராக நீங்கள் ஸ்கின் கேர் பேசிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும், நல்ல ஒரு குட் வைப்ஸ் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தி ஸ்கின்னும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஃபெஸ்டிவ் சீசனில் வந்து நீங்கள் க்ளோப் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணி டக்குன்னு ரெடி ஆகும் தீபாவளிக்கு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங், அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். டேக் கேர், ஸ்டே சேஃப், பாய்.